Hi viewers, welcome to TAM Math lesson 3 Algebra exercise number 3.13. The question number is 5. If the roots of the equation c square minus ab into x square minus 2 into a square minus bc into x plus b square minus ac equal to 0 are real and equal, prove that either a equal to 0 or a cube plus b cube plus c cube equal to 3ab. ஸோ ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஈக்குவேஷனோட ரூட்ஸ் எப்படி இருக்கும், ரியல் அண்ட் ஈக்குவல் ரூட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஈக்குவல் ரூட்ஸ் இருக்கா அப்படின்னா டெல் ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துருவோம். சரியா, டெல் ஈக்குவல் டு ஜீரோ, ரியல் அண்ட் ஈக்குவல் ரூட்ஸ் அப்படிங்கிறப்ப இந்த வேல்யூ ஆஃப் டெல் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ அப்படி நம்ம எடுக்கிறப்ப ஏ வேல்யூ ஜீரோன்னு கிடைக்கலாம், இல்லை ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப் ப்ளஸ் சி கியூப் ஈக்குவல் டு 3ab ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கலாம். ஸோ இது ரெண்டில் எது கிடைக்குதுங்கிறத பார்க்கலாம். நம்ம இப்போ கிவன் ஈக்குவேஷன்லேருந்து பாருங்கள், ஏ வேல்யூ அதாவது எக்ஸ் ஸ்கொயர் டேர்மில் இருக்கக்கூடிய கோஎஃபிஷியன்ட் சி ஸ்கொயர் மைனஸ் ஏபி வந்துட்டு என்னது வேல்யூ ஆஃப் ஏன்னு எடுத்துக்கலாம். சி ஸ்கொயர் மைனஸ் ஏபி அண்டு எக்ஸ் டேர்மில் பாருங்கள் மைனஸ் 2a இன்ட்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் பிசி இன்ட்டு எக்ஸ். அப்போ எக்ஸ் தவிர என்ன இருக்குது, அது வந்துட்டு கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு எடுத்துக்கலாமா. மைனஸ் 2 இன்ட்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் பிசி. அடுத்து கான்ஸ்டன்ட் வந்து கேபிட்டல் சின்னு எடுத்துக்கோங்க. பி ஸ்கொயர் மைனஸ் ஏசி, அதாவது எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் அண்டு எக்ஸ் டேர்ம் தவிர மீதன இருக்குது பி ஸ்கொயர் மைனஸ் ஏசி இருக்கா. ஸோ அது வந்துட்டு கான்ஸ்டன்ட் சி எடுத்தாச்சு. இப்போ டெல் வேல்யூ நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டெப்லேயே எடுத்துக்கலாம், ஈக்குவல் டு ஜீரோ, பிகாஸ் தி கேவ் the roots are real and equal roots. So the value of del is equal to 0. So நம்ம equal to 0 எடுத்ததுனால அதோட ஃபார்முலாவை லெஃப்ட் சைட் போட்டுக்குங்க. b square minus 4ac equal to 0. ஸோ இந்த ஈக்குவேஷனில் என்ன பண்ணலாம், இது ஒரு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கா. ஸோ இந்த ஈக்குவேஷனில் ஏபிசி வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பி வேல்யூ என்ன இருக்குது, மைனஸ் 2 இன்ட்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் பிசி ஹோல் ஸ்கொயர் பி ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு ஏ வேல்யூ என்ன சி ஸ்கொயர் மைனஸ் ஏபி இன்ட்டு சி வேல்யூ என்ன பி ஸ்கொயர் மைனஸ் ஏசி. ஓகேவா, மல்டிப்ளை பண்ணிட்டோம், தட் இஸ் ஈக்குவல் டு 0. இங்கே ஈக்குவல் டு 0 இருக்குது, மறக்காமல் போட்டுக்கணும். சரி, இப்போ வந்துட்டு மைனஸ் 2 ஹோல் ஸ்கொயர் பண்ணுறப்போ ப்ளஸ் 4 இன்ட்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் பிசி ஹோல் ஸ்கொயர். ஓகேவா, இப்போ மைனஸ் 2வை தனியாக ஸ்கொயர் பண்ணியாச்சு, இங்கே ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய டேர்ம்ஸையும் ஹோல் ஸ்கொயர் போட்டாச்சு. மைனஸ் 4 இன்ட்டு இப்போ இங்கே நம்ம டேர்ம்ஸை வந்துட்டு ஃபஸ்ட்டு டேர்ம் எடுத்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம் செகண்ட் ஃபேக்டர் கூட. சி ஸ்கொயர் இன்ட்டு பி ஸ்கொயர். செகண்ட் டேர்ம் வந்து மறுபடியும் மல்டிப்ளை பண்ண என்ன வரும், சி ஸ்கொயர், அதாவது சி ஸ்கொயர் இன்ட்டு மைனஸ் ஏசி. அப்போ மைனஸ் சி ஸ்கொயர் சி கியூப் இன்ட்டு ஏசி. சி ஸ்கொயர் இன்ட்டு சி என்ன வரும், சி கியூப் இன்ட்டு ஏ. அடுத்து செகண்ட் டேர்ம் எடுத்து மல்டிப்ளை பண்ணுறப்ப மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஏ இன்ட்டு பி கியூப். அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆயிரும், மைனஸ் ஏபி இன்ட்டு மைனஸ் ஏசிங்கிறது ஏ ஸ்கொயர் பிசி. ஓகேவா, தட் இஸ் ஈக்குவல் டு 0. ஓகே பாருங்கள், இப்போ இது வந்து ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏ ஸ்கொயர் மைனஸ் பிசி ஹோல் ஸ்கொயரை நம்ம ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஏ பவர் 4 மைனஸ் 2a ஸ்கொயர் பிசி ப்ளஸ் பி ஸ்கொயர் இன்ட்டு சி ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு சி ஸ்கொயர் பி ஸ்கொயர் மைனஸ் சி கியூப் ஏ மைனஸ் ஏ பி கியூப் ப்ளஸ் ஏ ஸ்கொயர் பிசி ஈக்குவல் டு 0. இப்போ இந்த டூ டேர்ம்ஸ்லேயும் 4 காமனாக இருக்குது, வெளியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் கூடிய 3 டேர்ம்ஸ் எழுதிக்கலாமா. இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை ஏன்னு எடுத்திருக்கேன், இது பின்னு எடுத்து ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் பண்ணியிருக்கேன். சரியா, இப்போ வந்துட்டு ஏ பவர் 4 மைனஸ் 2a ஸ்கொயர் பிசி ப்ளஸ் பி ஸ்கொயர் சி ஸ்கொயர். ஓகே, இப்போ இந்த 4 வெளியே வந்துருச்சு. மைனஸால் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பண்ணுறப்ப என்ன ஆயிரும், இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ் வரும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ன்னு மாற்றி எழுதிக்கங்க. ப்ளஸ் சரி, மைனஸால் மல்டிப்ளை பண்ணுறப்ப இது இதாயிரும், மைனஸ் ஆயிரும். சி ஸ்கொயர் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி கியூப் ஏ ப்ளஸ் ஏ பி கியூப் மைனஸ் ஏ ஸ்கொயர் பிசி ஈக்குவல் டு 0. ஓகேவா, ஈக்குவல் டு 0 போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த 4 என்ன பண்ணுறேன்னா ரைட் சைடு எடுத்துகிட்டு போகிறப்ப 0/4, நீங்கள் மல்டிப்ளிகேஷனில் இருக்க 4 இங்கே வரப்போ என்ன ஆயிரும், டிவிஷனில் வரப்போ 0/4 இஸ் 0. சரியா, அப்போ நம்ம உள்ள இருக்கிற டேர்ம்ஸ் மட்டும் ஈக்குவல் டு 0 போட்டுக்கலாம். a பவர் 4
ஓகே இப்போ வந்து லைக் டேர்ம்ஸ் இருக்கான்னு பாருங்கள் இது ரெண்டும் லைக் டேர்ம்ஸா 2a² bc இங்கேயும் மைனஸ் a² bc இருக்குது ஸோ இங்கேயும் மைனஸ்ங்கிறப்ப -3a² bc ஆட் பண்ணியாச்சு சேம் சைனில் இருக்க மைனஸ் சைனில் அதனால் ஆட் பண்ணிட்டேன் அடுத்து லைக் டேர்ம்ஸ் இருக்கான்னு பாருங்கள் b² c² b² c² மாற்றி எழுதினாலும் சேம் தான் இங்கே ப்ளஸில் இருக்குது இங்கே மைனஸில் இருக்குது கேன்சல் பண்ணிடுங்க அடுத்து ab³ c³ a அது எழுதிக்கலாம் இங்கே ab³ ப்ளஸ் ac³ இது எழுதிட்டேன் வேறு ஏதாவது டேர்ம்ஸ் இருக்கா இல்லை ஃபஸ்ட்டு டேர்ம் செகண்ட் டேர்ம் இது ரெண்டு டேர்ம் கேன்சல் ஆயிடுச்சு அடுத்து இது எழுதியிருக்கேன் இது ரெண்டையும் ஆட் பண்ணி எழுதியாச்சு தட் இஸ் ஈக்குவல் டு 0 போட்டாச்சு சரி இப்போ எல்லாத்துலேயுமே காமனாக ஒரு ஏ இருக்கா 1 டைம் ஏ பாருங்கள் 1 டைம் ஏ எங்கே லோவஸ்ட் பவர் இங்கே பவர் 1 இருக்கா ஸோ இங்கே பவர் 2 இங்கே பவர் 4 இருந்தாலுமே நம்ம காமன் பார்க்குறப்ப எங்கே லோவஸ்ட் பவர் 1 இருக்குது சரி அதை மட்டும் நம்ம வெளியே எடுக்கலாம் எல்லா டேர்ம்ஸ்லேயும் இருந்துமே இந்த 4 டேர்ம்ஸ்லேருந்து ஒரு டைம் ஏ எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டுக்குள்ளே a³ -3 × a × bc ப்ளஸ் b³ ப்ளஸ் c³ ஈக்குவல் டு 0 அப்போ நம்ம இதை வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம் a ஈக்குவல் டு 0ன்னு எடுக்கலாம் ஃபஸ்ட்டு ஃபேக்டர் இஸ் ஈக்குவல் டு 0 ஆர் இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது அதையும் ஈக்குவல் டு 0ன்னு எடுங்க a³ ப்ளஸ் b³ ப்ளஸ் c³ ஃபஸ்ட் நான் இதை 3 டேர்ம்ஸ் எழுதிட்டேன் இது வந்து பின்னாடி எழுதிக்கிறேன் -3abc ஈக்குவல் டு 0 ஓகே நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இது ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு 0ன்னு போட்டோம் இப்போ நம்ம இதை மட்டும் சால்வ் பண்ணுறப்ப அந்த -3abயை நான் என்ன பண்ணுறேன் ரைட் சைடு எடுத்துகிட்டு வரேன் அப்போ இந்த 3 டேர்ம்ஸ் அப்படியே தான் இருக்கும் a³ ப்ளஸ் b³ ப்ளஸ் c³ தட் இஸ் ஈக்குவல் டு இங்கே -3abc இங்கே வரப்போ ப்ளஸ் 3abc தட்ஸ் ஆல் இதுதான் வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க either a ஈக்குவல் டு 0 ஆர் a³ ப்ளஸ் b³ ப்ளஸ் c³ ஈக்குவல் டு 3abc hence proved the given equation. That's all. Thank you for watching my video. Subscribe TAM Math.